ஹாய், இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் கிரேவி செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்ப்போம். மஷ்ரூம் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்து நல்லா இந்த மண்ணெல்லாம் வாஷ் பண்ணி கழுவி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பெரிய குடமிளகா அதை எடுத்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் அதை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 தக்காளி நல்லா பழமாக இருக்கணும், அதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பியூரி மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, சோம்பு 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், காஞ்ச மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், 3 பச்சை மிளகா நடுவில் கீர்னது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. ஃபர்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. மிச்சத்தை கிரேவிக்கு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. நம்ம கிரேவியில் போட போகிறோம், இப்போ சால்ட் அதிகமாயிரும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு நல்லா போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா செய்யணும். அப்போ தான் எல்லா மசாலாவும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ எல்லா மசாலாவும் மஷ்ரூமில் நல்லா உள்ளே இறங்கும். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டு மஷ்ரூமை போட்டுக்கோங்க. மஷ்ரூமை போட்டு எல்லா மஷ்ரூமே நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா உங்களுக்கு நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஊற்றிக்கலாம். சப்போஸ் நீங்கள் எக் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு எக்கு கூட ஊற்றிக்கலாம். 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறிடும். இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் காயட்டும். மீல்வை நான் இந்த சைடு இன்னொரு கடாயில் எண்ணெய் காய வச்சிட்ருக்கேன் மஷ்ரூம் பொரிக்கிறதுக்கு. நம்ம கிரேவி ஒரு செமி சால்டாக ஆகிறதுக்கும் மஷ்ரூம் பொரிச்சிருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் கொஞ்சம் லைட்டாக ஊறிட்டுருக்கு. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் நம்ம எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், சோம்பு, கடுகு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு சீரகம், சோம்பு இதெல்லாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக போதும். நம்ம ஏன்னா மஷ்ரூம்லேயும் உப்பு போட்டிருக்கோம், கிரேவிலையும் உப்பு போட போகிறோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆனியன், டொமேட்டோ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ஆனியன் இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிருச்சு ஓரளவுக்கு. நல்லா பிரித்து வச்சுட்டு ஆனியனை கொஞ்சம் ஆயில் எடுத்துகிட்டு அதில் நம்ம மிச்சம் வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணதுன்னா அந்த பச்சை வாசனை த்ரூஅவுட் த கிரேவி அப்படியே இருக்கும். அது ஸ்மெல் நல்லா டேர்ன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அது மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியில் அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி ரொம்ப திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. அதோட குக்கிங் டைமும் கொஞ்சம் கம்மியாகும். தக்காளி நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியான பச்சை மிளகா, அதனால் நான் 3 எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் 1 இல்லைன்னா 2 கூட போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து நான் மஷ்ரூமை எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு தடவை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போடும்போது உங்கள் கிரேவி கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அன்சைன் கிரேவியையும் பார்த்துக்கோங்க, அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கிரேவி என்னாச்சுன்னு பார்க்கலாம். எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் குடமிளகாவை போட்டுக்கலாம். குடமிளகா ஓவர் குக் பண்ணிடாதீங்க. அது கொஞ்சம் கிரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த சைடு நம்ம மஷ்ரூமும் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆயில் இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுத்த செட் ஆஃப் மஷ்ரூம் போட்டு எல்லா மஷ்ரூமையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ஆல்ரெடி மஷ்ரூம்லேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது நம்ம வந்து சைடிஷ் சப்பாத்தி தோசைக்கு பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். குழந்தைங்க கொடுக்குறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம மஷ்ரூமை போட்டு கிளறி எடுத்துடுவோம். கிரேவி ரெடி ஆகிடும். இந்த தண்ணிலாம் வத்திருச்சு. இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லா குக் ஆயிடுச்சு. நான் இந்த சைடு மஷ்ரூமையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், எல்லா மஷ்ரூமையும். இப்போ வந்து மஷ்ரூமை போட்டுக்கலாம். அதில் மஷ்ரூமை போட்டு நல்லா கிண்டிக்குவோங்க. ஒரு 2 மினிட்ஸில் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை மேலே போட்டு இறக்கிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் உங்களுக்கு சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு கூட கொஞ்சம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ ரொம்ப டேஸ்டியான மஷ்ரூம் கேப்சிகம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சப்பாத்தி தோசை இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா ரைஸுக்கு கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மஷ்ரூமோட பொரிக்கிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், மற்றபடி குக்கிங் டைம்லாம் ரொம்ப கம்மி தான். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.